people come from. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு பிஆர் கேமிங் சேனல். இந்த மேட்ச் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எப்பயும் போல் கிளாஷ் கார்டு மேட்ச் தான். எடுத்தோடனே அந்த கிறிஸ்டல் எடுத்துட்டோம், G18 எடுத்தாச்சு. நம்ம போயின்னு இருக்கலாம் போயிட்டே இருக்கலாம். ஆரம்பித்தான மேட்ச் நல்லா தெரிவிக்க விடுற மேட்ச் தான். ஆனால் கடைசி நேரத்தில் மட்டும் நம்ம டெத் ஆகிட்டோன்னா சப்பையாக மேட்ச் அவங்களே நம்ம டீம் ஆளுங்களே முடித்து ஜெயிச்சிடுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போகலாம். இந்த பிஆர் கேமிங் சேனல் மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க எல்லோரும் 40 வியூஸ் வருது, ஆனால் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்களே. வாங்க போகலாம். சரி, உனக்கு அடி விழும் நினச்சி நானும் 110 குறைச்சேன், ஆனால் அவன் அடித்து வச்சுருவான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போகலாம் போயிட்டே இருக்கலாம். சரி, இங்கேருந்தாவது வேறு எவனாவது அடித்து கில் அடிக்கலான்னு பார்த்தா அதுவும் நமக்கு வேலைக்கு ஆக மாட்டேங்குது. சரி, ரேஞ்சு கிடைக்கலான்னு கிட்ட ஓடு அதுவும் வேறு ஒருத்தன் கில் அடிச்சிட்டான். சரி, அவன் நமக்கு மாட்டுவான்னு பார்த்தா இவன் தான் நம்ம கிடச்சி ஒழிச்சவாங்க. அடி தலை மேலே ஒன்று வைக்கணும். ஆனால் அவங்க தலை மேலே வளர்க்குற ஹெட்ஷாட் ஒருத்தர் மேலே ஹெட்ஷாட் நான் அதை ஒழுங்காகவே பார்க்கல. ஹெட்ஷாட் கரெக்டாக விழுந்துடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மேட்ச் விக்ட்ரி தான். இந்த மேட்ச் சப்பையாக ஜெயிச்சிருப்போம். இருந்தாலும் கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்கும். மேட்ச் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டபுள் கில் போடு. அந்த லேடி வேறு நம்ம எமௌண்ட்டை வேறு வந்து கேன்சல் பண்ணிச்சு டக்குன்னு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாம்சன் கன் எடுத்தாச்சு. இப்போ மேட்ச் தரத்தும் வேகமாக போகுது. சிம்பிளாக அசால்ட்டாக எல்லோரும் அடிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க போயிட்டே இருக்கலாம். இது நம்ம பிஆர் கேமிங் சேனல். மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம் போயிட்டே இருக்கலாம். சரி, வந்துடுச்சு. இதை போகலாம். சரி, நானும் போகிறேன். இங்கேருந்து பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு அவங்க எல்லோரும் எப்படி போகிறாங்க வராங்களா இல்லையா. ஆனால் ஒருத்தன் செம்மையான அடிங்க. நானும் க்ளோவால் போடுறதுக்குள்ள நம்ம கரெக்டாக 6 லைஃப் தான் வந்துருக்குது. சரி, போவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெடிக்கேட் போட்டு நம்ம பொறுமையாக அடிப்போம். சுற்றின்னு போய் தான் அடிப்போம். அதான் அவனை அடித்தவன் கரெக்டாக அவன் அந்த பிளேஸ் அந்த டெக்னிக் அந்த பக்கம் வந்து நான் எப்போயாவது யூஸ் பண்ணுவேன். அது எனக்கு நல்லா தெரியும். இங்கேருந்து அடித்தா அவ்வளோத்துல ரேஞ்சு கிடைக்காது. அதுவும் ஹெட்ஷாட் அவ்வளோ சீக்கிரம் அது கரெக்டாக அடிக்கணும். சரி, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகலாம் போயிட்டே இருக்கலாம். இது நம்ம பிஆர் கேமிங் சேனல். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னடா இவன் அடிக்கடி லைக் கமெண்ட் ஷேர்னு சொல்லுவானே. ஆமாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எதுவும் இல்லை. நீங்கள் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிங்கன்னா தானே நமக்கு சப்ஸ்கிரைபரும் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம சேனலும் பெரிய சேனல் மாதிரி ஆகும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க போகலாம். இந்த மேட்ச் ஜெயிச்சாச்சு. அடுத்த மேட்ச் வாங்க போயிட்டே இருக்கலாம். சரி, இந்த மேட்ச் ஜெயிப்போமா இல்லையான்னு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போயே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மேட்ச் நீ தோற்றுருவோடா இல்லை ஜெயிச்சிருவோடா அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் கூட பரவாயில்ல. சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, போடு தகிட. இந்த எமௌண்ட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் அந்த ஹார்ட் எமௌண்ட் ஒன்று, அது இந்த எமௌண்ட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. இது சூப்பர் எமௌண்ட், ஆனால் ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. பயங்கரமாக கிண்டல் அடிக்கிற எமௌண்ட் தான் அதுவும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க போகலாம் போயிட்டே இருக்கலாம். இது நம்ம பிஆர் கேமிங் சேனல். சரி, எனிமி இந்த பக்கம் தான் வருவான். நானும் சரி போகலான்னு போனால் இங்கே ஒருத்தன் இங்கே யாருமே வர மாதிரி எல்லோரும் அந்த பக்கம் போயிட்டானோ. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சரி, போகலான்னு போயாச்சு. இங்கேருந்தே ஒருத்தன் அதுதான் என் பிரச்சனை. எல்லாம் தூரத்துலேருந்தே ரேஞ்சு கிடைக்காம அடிச்சுன்னு புல்லட்டை காலி பண்ணிடுது. இந்த மாதிரி ஃபுல்லாக புல்லட்டு இந்த அடிக்கடி இந்த செட்டிங்ஸ் வேறு ஒன்று நம்மளை வந்து மறைச்சிடுது. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகலாம் போயிட்டே இருக்கலாம். இது நம்ம பிஆர் கேமிங் சேனல். சரி, இங்கேருந்து சரி அவனை அடிச்சிடுவோம். கரெக்டாக அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆனால் அவனுக்கு ஒரு ஹெட். சரி, இவனுக்கும் கரெக்டாக ஒரு பாம்பு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு பாம்பு போட்டாச்சு. இன்னும் அவன் எஸ்கேப் ஆகணும் இல்லை நாக் ஆகிட்டான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, 2 பேரும் நாக் பண்ணியாச்சு. சரி, இந்த பக்கம் ஒருத்தன் வருவான். சரி, அவனை போய் மேலே போய் முடியலான்னு பார்த்தா அவன் கரெக்டாக ஒன்றும் மேலே ஏறிடுவான். 7 புல்லட்டு தான் இருக்கான். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் ஒருத்தன் எப்படி தூக்கானே தெரியாது. சரி, ஒரு பாம்பு மேலே கரெக்டாக தூக்கி போடலாம் அப்படின்னு தூக்கி போட்டாச்சு. அப்போதான் சரி பார்ப்பேன், ஆனால் அவன் இல்லவே இல்லை. சரி, எப்படி மேலே ஏறியாவது அடிக்கலாம், 7 புல்லட் வச்சு ஒன்று மேனேஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மேலே ஏறியாச்சு. ஏறி கொண்டு இருக்கிறோம். சரி, அதுக்குள்ளே ஒருத்தன் மெசேஜ் வேறு பண்ணிட்டான் நமக்கு. சரி, பிஸ்டலை வச்சு அடிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே அவன் அடிச்சிட்டான். சரி, இந்த மேட்ச் ஒரு டபுள் கில். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நம்ம பிஆர் கேமிங் சேனல். இந்த ஹார்ட்டுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம பிஆர் கேமிங் சேனலுக்கு. எல்லோரும் ஒரே ஃபேமிலியாக ஆகிறோம். இதுவும் நம்ம பெரிய சேனல் மாதிரி மாற்றுறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க போகலாம் போயிட்டே இருக்கலாம். அவனும் அவ்வளோ பெரிய பிளேயர்லாம் இல்லை, கொஞ்சம் சப்போர்ட் பிளேயர் தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறேன்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. சரி இப்படி போய் இந்த பக்கம் தான் வந்தானோலே, சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த பக்கம் வந்துட்டேன். சரி இப்படி ஒரு இது பண்ணிட்டு இப்படி எகிரி குதிச்சா, சரி தலைவன் எந்த பக்கம் இருக்கிறானே ஒழுங்காக தெரில. சரி இது மேலே ஏறி போகலாம் அப்படின்ட்டு போனால் இந்த பக்கம் தான். சரி இப்படி போய் பார்க்கலாம். அவன் நம்மளை பார்த்துட்டான் போடுறது, கரெக்டாக வந்து எகிரி வச்சுருவான். சரி இவனை இது பண்ணலாம் பார்த்தா அதுக்குள்ளே எப்படி அடித்தாங்கன்னே தெரியாது, 6 மரம் அடிச்சு முடிச்சிடுவான். சரி இந்த மேட்ச் இவங்க தான் ஜெயிப்பான போல, நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு நினச்சா நம்ம டீம் ஆளுங்கெல்லாம் பரவாயில்ல, சூப்பராக விளாடுவாங்க எல்லோரும். சரி இந்த லேடி கேரக்டர் வேறு அது அப்படி டக்குன்னு தோற்றுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவன் தான் சூப்பராக விளாடுவாங்க, எனக்கு தெரிஞ்ச நல்ல பிளேயர் போல இருக்குது. நேம் என்னங்க, நேம் ஒழுங்காகவே பார்க்கல, மது பாய் வேறு ஹிந்தி பிளேயர் போல இருக்குது. ஆனால் சூப்பராக விளாட்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க போகலாம். இது நம்ம பிஆர் கேமிங் சேனல். சரி போயிட்டே இருக்கலாம். இந்த மேட்ச் ஜெயிச்சிருவோம், எப்படியா இருந்தாலும் நம்ம ஜெயிக்க தான் போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி இப்படி உள்ளே போய் பார்க்கலான்னு தலைவன் எப்படி அடிப்பாங்கன்னு தெரியுது. ஆனால் சூப்பராக அவனை ஒருத்தவன் தான் இருக்கிறான், அவன் எப்படி இவனும் பாம்பு தூக்கி போடுவானு. சரி இங்கேருந்து பார்த்தா பாம்பு அப்படியே தூக்கி கிடச்சான் அவன் ஹிந்தி மது பாய் சூப்பராக பாம்பு தூக்கி கிடச்சான். பட்டு அசால்ட்டாக ஜெயிச்சிருவான். இவன் இப்படி போய் கரெக்டாக அவனை அடிச்சுன்னு இருக்கும்போதே இவன் தூக்கி ஒரே அடி வச்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்